நல்ல வசனத்தை கேக்குறீங்க. You're listening to the word of God. ஆனா அந்த வார்த்தைகள் இருதயத்திற்குள்ளாகவும் உடைய வாழ்விற்குள்ளாகவும் அது அலங்கரிக்காமல் இருப்பதற்கு காரணம், By the time the word starts sprouting in your life, பறவைகள் பட்சித்து கொண்டு போகிறது. the birds are taking it away. அது தைரியமானவைகள் அல்ல. It is not who's powerful, அது பலமானவைகள் அல்ல. it is not powerful. அது சாதாரணமானவைகள். These are not normal creatures. அது சாதாரணமானவைகள். It's a normal அது creature. பலசாலி அல்ல. It is not powerful enough. இன்றைக்கு அதே போலதான் Today, நம்முடைய வாழ்விலே, in our lives, நம்முடைய வாழ்விலே in our lives, பறவைகளைப் போல உலக காரியங்கள், சின்ன சின்ன காரியங்களை உங்களை மூட் அவுட் பண்ணும். today small things will make you depressed. கர்த்தருடைய வார்த்தையை கேட்காதபடி, கர்த்தருடைய வார்த்தை வளர முடியாதபடி சின்ன சின்ன உலக கவலைகள் உங்களை நெருக்கும். The small worldly things will take away the peace and happiness that the word of God is bringing. அப்படிப்பட்ட நிலமாக இருக்க கூடாது. We should not be in that situation. விளைகிற நிலமாய் கர்த்தர் மாற்றி தருவார். It is going to sprout a land with good sprouting. கரங்களை தட்டி தான் தேவனை மகிமைப்படுத்தலாம். பறவைகள் விதைகளை கொத்தி கொண்டு போகிறதா? Are the birds coming and taking the seeds away? பறவை நான் சொல்லிட்டேன். I told you what the bird is. என்ன மூஞ்சி காமிச்சிட்டா பிரதர்? Somebody has shown faces on me. என்ன திட்டிட்டா பிரதர்? Somebody has scolded me. என்ன ஒரு மாதிரி அசிங்கமா பேசிட்டா பிரதர்? Somebody has insulted me. என் ஆபீஸ்ல என்ன ஒரு மாதிரி பார்த்துட்டாங்க பிரதர்? Somebody has looked differently at my office. இதெல்லாம் பறவை. These are all birds. உங்களை தீண்டினது சிங்கம் கிடையாது. The person who is looking at you is not the lion. சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுடைய ஒரு வார காலத்தை அப்செட் பண்ணிருக்கு. Small things it has noticed you. இன்னும் பாருங்க, believe இந்த பறவை உங்களை தீண்ட கூடாது. This bird shall not come and take this peace away. நீங்கள் வாய்க்கால் ஓரங்கள் நரப்பட்ட நல்ல ஒலிவ மர கன்றுகள், கர்த்தர் உங்களை உயர்த்தி தான் நடத்துவார். God is going to make you grow like the trees planted by the rivers of water.